வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபுட் அண்ட் இன்ஃபர்மேஷன் தமிழ். இன்னைக்கு நம்ம ரொம்ப பயனுள்ள ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். சளி இருமலோ வறட்டு இருமலோ, நெஞ்சு சளி, மண்டை சளி, சைனஸ் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு கஷாயம் நீங்கள் குடிச்சிங்கன்னா போதும், இது எல்லாமே குணமாயிடும். இது நம்ம மறந்து போன பாட்டி வைத்தியம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை குடிக்கலாம். இப்போ நம்ம இந்த கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கற்பூரவல்லி இலை, ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு 3 இலை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கையளவு துளசி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா தட்டி இதில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகும் நம்ம நல்லா தட்டி போட்டுக்கலாம். ஒரு மிளகை 2 இல்லை 4 உடச்சி போடுற மாதிரி தட்டி போட்டுக்கணும். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கஷாயம் நல்லா கொதிக்கணும். நம்ம 1 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம்ல, இது 1/2 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்கணும். இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆள் குடிக்கிறதுக்கு ரெடி பண்ணுறேன். இதுவே 2 பேர் குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி இதில் போடுற பொருட்களை அப்படியே டபுள் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 3 இலை சேர்த்தோன்னா 6 இலை சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி எல்லா பொருட்களுமே நம்ம அப்படியே டபுள் பண்ணி கஷாயம் ரெடி பண்ணிக்கலாம். இது நல்லா இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், 1/2 டம்ளர் கஷாயம் நமக்கு கிடச்சிருச்சு. இதை நீங்கள் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம். இதுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை குடித்தாலே உங்களுக்கு சளி வாந்தியாவோ இல்லை மலம் வழியாவோ கரைஞ்சி வெளியே வந்துடும். நான் எங்கள் வீட்டில் என் பொண்ணுக்கு இந்த கஷாயம் தான் செஞ்சு கொடுப்பேன். அவளுக்கு சளி பிரச்சனையோ இருமல் தும்மல் இருந்துச்சுன்னா உடனே இந்த கஷாயம் செஞ்சு கொடுத்துருவேன். அவளுக்கு உடனே சரியாயிடும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கஷாயம் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த பயனுள்ள வீடியோவில் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.